ரசமா நிறைய பேர் இது என்னடா இலைய வச்சு ரசம்னு நினைப்பீங்க. ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், சளி ஓடி போயிடும். தேவையான அளவு புளியும் ஒரு தக்காளியும் போட்டு நல்லா கரைச்சி வச்சுட்டு பூண்டு ஒரு 5-6 பல்லு தட்டிக்கோங்க. ஒரு 25லேருந்து 30 தூதுவளையும் நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. தேவையான அளவு ஒரு 25 to 30 போட்டால் போதும் 2 பேருக்கு. அதை எடுத்து வச்சுட்டு சீரகம் மிளகும் போட்டு நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கோங்க. அது வச்சதுக்கப்புறம் வானலியில் எண்ணெய் ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கடுகு போடுங்க. கடுகு போட்டு வரமிளகா ஒரு 3-4 போட்டு இடித்து வச்ச பூண்டை போட்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கினதும் தேவையான அளவு பெருங்காயம் லைட்டாக போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் இடித்து வச்ச சீரகத்தெல்லாம் போட்டு தூதுவளை இலையும் போட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கிளறி விடுங்க. கரைச்சி வச்ச புளியும் தக்காளியும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. ஓரளவு அது நுர கட்டுற மாதிரி வரணும். அப்போ பூண்டு 4 போட்டு கொத்தமல்லி தூவி கொதிக்கக்கூடாது, நுர மட்டும் வரணும். அந்த பதத்தில் இறங்கினா ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சளிக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். சைனஸ் ப்ராப்ளம் கூட சீக்கிரம் போயிடும். பாய்.